Hello everyone, welcome to our YouTube channel. இன்னைக்கு நம்ம எந்த காலேஜோட 2022 கட் ஆஃப் பத்தி பார்க்க போறோம் அப்படினு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ்ங்க. இது ஒரு அட்டானமஸ் இன்ஸ்டிடியூஷன். ரவுண்ட் 2ல எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான காலேஜ்னு சொல்லலாம். இந்த காலேஜுக்குள்ள வருமாவே ஒரு நல்ல கட் ஆஃப் இருக்கணும்னு சொல்லலாம். அண்ட் 2022ல இந்த காலேஜ்ல என்ன கட் ஆஃப்னும் 2023க்கு என்ன கட் ஆஃப் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படிங்கறத பத்தி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நீங்க கவுன்சிலிங்ல டிஎன்ஏவோட கவுன்சிலிங்ல உங்களோட கம்யூனிட்டிக்கும் உங்களோட கட் ஆஃபுக்கும் ஏற்ற மாதிரி எந்த காலேஜை சாய்ஸ் ஃபில்லிங் மூலியமாக செலக்ட் பண்றது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாம இருக்கு அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு உங்களோட கம்யூனிட்டிக்கும் கட் ஆஃபுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு நல்ல காலேஜாக சாய்ஸ் ஃபில்லிங் மூலியமாக செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு நீங்க கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாங்க உங்களுக்கு எல்லா விதமான ஹெல்ப்பும் பண்றோம். அண்ட் இந்த ப்ராசஸ்க்கு உங்ககிட்ட இருந்து ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜாக வசூலிக்கப்படும். ஓகே, நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜுங்க. இது வந்து திருவள்ளூர்ல இருக்கு. அண்ட் இந்த காலேஜோட கவுன்சிலிங் கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1304. இதோட கவுன்சிலிங் கோட் 1304 ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜுங்க. அண்ட் 2022 வருஷத்துல என்ன கட் ஆஃப் அப்படின்னு 2023ல என்ன கட் ஆஃப் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு நம்ம பார்க்கலாம். 2022ல பார்த்தீங்கன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் டேட்டா சயின்ஸ் வந்து ஓசி கம்யூனிட்டிக்கு 189.33லையும் பிசிக்கு 185லையும் பிசிஎம் 179, எம்பிசி 177.5, எஸ்சி 167.5, எஸ்சிஏ 136ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு ஏஐடிஎஸ்க்கு 2022ல. அண்ட் அடுத்ததாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் மிஷின் லேர்னிங் அப்படிங்கிற கோர்ஸ்ல பாத்தீங்கன்னா 185ல ஓசி கம்யூனிட்டிக்கும் பிசிக்கு 181லையும் பிசிஎம் 182.5லையும் எம்பிசி 176.5லையும் அண்ட் எஸ்சி பார்த்தீங்கன்னா 144.5லையும் 2022 வருஷத்துல சீட்ஸ் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல ஏஐ அண்ட் எம்எல்ல க்ளோஸ் ஆயிருக்குன்னு சொல்லலாம். அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் ஓசி கம்யூனிட்டிக்கு 144.5லையும் பிசிக்கு 134.5லையும் பிசிஎம் பார்த்தீங்கன்னா 144லையும் எம்பிசி 121.5லையும் எஸ்சி 103.5லையும் எஸ்சிஏ 107லையும் சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்தபடியாக பயோ மெடிக்கல் இன்ஜினியரிங் ஓசி கம்யூனிட்டிக்கு 176.5லையும் பிசிக்கு 165.5லையும் 171.45ல பார்த்தீங்கன்னா பிசிஎம்முக்கும் அண்ட் 152.5ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்பிசிக்கும் 117ல எஸ்சிக்கும் லாஸ்ட் இயர்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு 2022ல. அடுத்தபடியாக சிவில் இன்ஜினியரிங் 138.5ல பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டிக்கும் 109ல பிசிக்கும் 130.5ல பிசிஎம் 95ல எம்பிசி அண்ட் 119ல எஸ்சிக்கும் லாஸ்ட் இயர்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் அடுத்தபடியாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் ரொம்பவே முக்கியமாக பார்க்கக்கூடிய ஒரு கோர்ஸாக இருக்குது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா 189.5ல ஓசி கம்யூனிட்டிக்கும் 185.5ல பிசி கம்யூனிட்டிக்கும் 186ல பிசிஎம்முக்கும் 184ல எம்பிசிக்கும் 162.5ல எஸ்சிக்கும் 108ல எஸ்சிஏக்கும் லாஸ்ட் இயர்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான சப்ஜெக்ட் இசி டிபார்ட்மெண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் 184.5ல ஓசிக்கும் 179ல பிசிக்கும் 176.67 ஆல்மோஸ்ட் 177 அதில் பிசிஎம்முக்கும் 174.5ல பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கும் 144ல எஸ்சிக்கும் சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்தபடியாக ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் 175.5ல ஓசிக்கும் 169ல பிசிக்கும் 163.13ல பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கும் 125ல எஸ்சிக்கும் லாஸ்ட் இயர்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்தபடியாக இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி ஐடிங்க ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜில் அட்டானமஸ் காலேஜுங்க 1304 இதோட கவுன்சிலிங் கோட் 186ல ஓசி கம்யூனிட்டிக்கும் 182ல பிசிக்கும் 177.5ல பிசிஎம்முக்கும் 179.5ல பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கும் 154ல எஸ்சிக்கும் 167.375 அதில் பார்த்தீங்கன்னா எஸ்சிஏக்கும் லாஸ்ட் இயர்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அடுத்ததாக மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் ஓசி கம்யூனிட்டிக்கு 156, 142.5 பிசிக்கும் 151 பிசிஎம் 139.5 பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கும் 102ல எஸ்சிக்கும் லாஸ்ட் இயர்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் அடுத்ததாக ரோபாட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் சொல்லலாம். அதில் பார்த்தீங்கன்னா 173.5ல பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டிக்கும் 166ல பிசிக்கும் 164.5ல பிசிஎம்க்கும் 163.78ல பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 164ல பார்த்தீங்கன்னா எம்பிசிக்கும் 127ல எஸ்சிக்கும் லாஸ்ட் இயர்ல சீட்ஸ் க்ளோஸ் ஆயிருக்கு. அண்ட் அடுத்தபடியாக கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங்ல சைபர் செக்யூரிட்டி ரொம்ப ஒரு முக்கியமான சப்ஜெக்ட்னு சொல்லலாம். இந்த இப்போ இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக சைபர் செக்யூரிட்டியை விரும்பி எடுக்கிறாங்கன்னு சொல்லலாம். அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டிக்கு 184லையும் பிசிக்கு 180.5லையும் பிசிஎம் பார்த்தீங்கன்னா 177, 176ல
எம்பிசிக்கும் 160.5ல் எஸ்சிக்கும் லாஸ்ட் இயரில் சீட்ஸ் க்ளோஸ் ஆகிருக்கு 2022. இந்த காலேஜோட கட் ஆஃப் இந்த காலேஜோட கவுன்சிலிங் கோடு வந்து 1304. இதோட கவுன்சிலிங் கோடு ஈஸ்வரி இன்ஜினியரிங் காலேஜ். அண்ட் 2022 வருஷத்துக்கான கட் ஆஃப் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து இந்த காலேஜ் வந்து டயர் 2ல் ரவுண்ட் 2ல் வரக்கூடிய ஒரு முக்கியமான காலேஜ்னு சொல்லலாம். அண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலியமாக நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. ஓகேங்களா? அண்டு கட் ஆஃபில் கவுன்சிலிங்கில் ஒரு நல்ல காலேஜ் நீங்கள் செலக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியலனா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு உங்களிடம் வந்து ஒரு சின்ன அமௌண்ட் சார்ஜாக வசூலிக்கப்படும். ஓகேங்களா? அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.